ஹலோ எவ்ரிவான். இன்றைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லங்க. நீங்க இப்பதான் முழிச்சிருக்கலாம், இல்ல நீங்க காஃபி குடிச்சு கொண்டு இருக்கலாம், இல்ல நீங்க எங்கனா டிராவல் பண்ணி கொண்டு இருக்கலாம், இல்ல சும்மா Facebook பார்க்கும்போது நீங்க ஸ்க்ரால் பண்ணும்போது இந்த வீடியோவை பார்த்திருக்கலாம். இன்றைக்கு நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 5 மினிட்ஸ் இந்த வீடியோவை பாருங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்க வசனம் என்ன தெரியுமாங்க? எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். என் மனசை ரொம்ப தொட்ட வசனங்க. நான் அநேக வாட்டி இந்த வசனத்தை கேட்டிருக்கேன். அநேக பிரசங்கங்கள் இந்த வசனத்துல நான் கேட்டிருக்கேன். அநேக தடவை நானே இந்த வசனத்தை படிச்சிருக்கேன். இந்த வசனத்துல இருந்து நானும் பிரசங்கம் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு நான் இந்த வசனம் படிக்கும் போது, இன்றைக்கு இந்த வசனத்தை வச்சு நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும்போது, கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு விசேஷத்த விதமா என்னோட இடைப்பட்டதை நான் பார்த்தேங்க. இன்றைக்கு நான் இந்த வசனத்தை படிக்கும் போது என்னை சுத்தி ஒரு பிரசன்ஸை நான் ஃபீல் பண்ணேன். 121வது சங்கீதம் அதோடைய 1ஆம் வசனம், அதோட 2ஆம் வசனங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், மனப்பாடமா சொல்லுவீங்க நீங்க இந்த வசனத்தை. ஆனா இந்த வசனத்துல இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில செய்ய போறாரு. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் கிட்ட இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி என் கண்களை ஏறெடுப்பேன். இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில யார் மூலியமா அங்க ஒத்தாசை வருது? இன்றைக்கு யார் மூலியமா ஒத்தாசை வருது? இந்த வசனத்தை படிக்கும் போது என் கண்கள்ல கண்ணீர் தாங்க வந்துச்சு. என் வாழ்க்கை அப்படியே இந்த வசனத்துல இருக்கு. என் வாழ்க்கையில இருக்க ஒத்தாசை, என் வாழ்க்கையில வருகிற ஒத்தாசை எல்லாமே கர்த்தர்கிட்ட தாங்க. எல்லாமே பர்வதத்துல இருந்து தான். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர்கிட்ட தான் எனக்கு ஒத்தாசை வருது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலையும் அந்த வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர்கிட்ட தான் உங்க வாழ்க்கையில ஒத்தாசை வரப்போகுதுங்க. இன்றைக்கு நம்மளுக்கு ஒத்தாசை செய்ய யாருமே இல்லைங்க. இன்றைக்கு இந்த கவர்மெண்ட் நம்மளுக்கு ஒத்தாசை செய்யாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு ஒத்தாசை செய்ய மாட்டாங்க. நம்ம ஃபேமிலி நம்மளுக்கு ஒத்தாசை செய்ய மாட்டாங்க. யாருமே இந்த உலகத்தில் நம்மளுக்கு ஒத்தாசை செய்ய மாட்டாங்க. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் மட்டும் தாங்க இன்றைக்கு நம்மளுக்கு ஒத்தாசை செய்வார். இன்றைக்கு எல்லாருக்கும் ஒத்தாசை செய்யறதுக்கு மனதா இருக்கலாம். ஆனா அவங்க சந்தர்ப்ப சூழ்நிலை மாறிடுவாங்க. வாக்கு கொடுத்தவங்க வாக்கு மாறிடுவாங்க. நம்மளுக்கு பண்றேன்னு சொன்னவங்க பண்ணாம போயிடுவாங்க. ஆனா இன்றைக்கு வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்ககிட்ட சொல்றாருங்க. இன்றைக்கு உங்களை பார்த்தோம் என்ன பார்த்தோம் கர்த்தர் சொல்கிறாரு, உன்னோட ஒத்தாசையை நான் சந்திக்கிறேன். உனக்கு என்ன வாழ்க்கையில ஒத்தாசை வேணுமோ நான் இருக்கேன்ப்பா உனக்கு பண்றதுக்கு. நான் இருக்கேன் உனக்கு பண்றதுக்கு. நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பண்றேன். இன்றைக்கு நம்ம கொஞ்ச நேரம் ஜெபத்துல செலவிட போறோங்க. இன்றைக்கு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம ஜெபத்துல ஸ்பெண்ட் பண்ண போறோங்க. இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபத்துல ஸ்பெண்ட் பண்ற போறோம். யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் தான். ஏன்னா நம்மளுக்கு ஒத்தாசை வரும் பருவதம் அவர் தானங்க. அவர்கிட்ட தானே நம்ம கண்களை ஏறெடுக்க முடியும். இன்னைக்கு நம்ம யாரை நோக்கி நம்ம பார்க்க முடியும்? அல்லதான் இன்னைக்கு நான் யோசிச்சேன். கொஞ்ச நேரம் 2-3 மினிட்ஸ் நம்ம ஜெபிக்க போறோம். ஒருவேளை நீங்க எந்த சூழ்நிலை வேணாலும் நீங்க இருக்கலாம். நீங்க ஒருவேளை இன்னும் பெட்லயே இருக்கலாம், இன்னும் தூக்க கலகத்துல இருக்கலாம், காஃபி குடிச்சிட்டு இருக்கலாம், இல்ல நீங்க குளிக்க கிளம்பலாம், இல்ல நீங்க உங்க வேலைக்கு கிளம்பலாம். நீங்க எந்த நிலைமை இருந்தாலும் ஒரு 2-3 மினிட்ஸ்ங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கர்த்தருடைய பிரசன்னம் உங்க வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு விசேஷத்த விதமா இறங்குறத நீங்க பாப்பீங்க. கர்த்தருடைய பிரசன்னம், நான் சொல்றதை குறிச்சு வச்சுக்கோங்க. தேவ பிரசன்னம் உங்க வாழ்க்கையில விசேஷத்த விதமா இறங்குறத நீங்க இன்றைக்கு காண்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வசத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதம், அதை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, எங்கள் கண்களை உமக்கு நேரா ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த உலகத்துக்கு நேரா இல்லை ஆண்டவரே. அப்பா, இந்த மனிதர்கள் நேரா இல்லை ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு ஒத்தாசை உங்ககிட்ட தாண்டவரே வரும். அப்பா, எங்களுக்கு ஒத்தாசை உங்ககிட்ட தாண்டவரே வரும். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்ககிட்ட தாண்டவரை ஒத்தாசை வரும் இன்றைக்கு எங்களுக்கு. அப்பா, இஸ்ரவேலை காக்கிற தேவன், அப்பா, நீர் உறங்குவதில்லை, நீர் தூங்குவதில்லை ஆண்டவரே. அப்பா, இன்றைய தினத்துல எங்களை நீர் காக்க போகிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய தினத்துல எங்களை காத்து எங்களை வழிநடத்த போகிறீர், அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இதுவரைக்கும் நீங்க எங்க வாழ்க்கையில செஞ்ச காரியம் நிறைய இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் இன்று முதல், அப்பா, இன்று முதல் தகப்பனே, அப்பா, உங்களுடைய பிரசன்னம் ரீமா லாஷி தினி கானாமா, அப்பா, உங்களுடைய பிரசன்னம் இன்றைக்கு எங்க வாழ்க்கையில வரும்போது தகப்பனே, உம்முடைய விசேஷத்த விதமான பிரசனம் எங்க வாழ்க்கையில வரும்போது தகப்பனே, அப்பா, எங்க வாழ்க்கையில இன்று கண்ட எகிப்தேனை தகப்பனே இனிமேலும் நாங்கள் காணப்போவதில்லை. இதுக்கு மேல நாங்கள் காணப்போவதில்லை ஆண்டவரே. அப்பா, வானத்தையும் பூமியும் படைத்தவர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஒத்தாசை வரப்போகுது ஆண்டவரே. அப்பா, எங்கள் போக்கியும் வரத்தையும் நீங்க பாதுகாக்க போறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய முக பிரகாசத்தை அப்பா எங்க மேல ஜொலிக்க வைக்க போறீங்களா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முதல் தகப்பனே, அப்பா, இந்த நாள் முதல் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை விட்டு இடைப்படாமல் இருப்பதாக ஆண்டவரே. அப்பா, இதுக்கு மேல நாங்க எங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாலும் தகப்பனே,
உம்முடைய பிரசனம் எங்களுக்கு முன்பதாக போட்டோம் ஆண்டவரே. அப்பா, மோசே வண்ணாந்தத்துல சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய பிரசனம் எங்களுக்கு முன்பதாக போகாவிட்டால் தகப்பனே எங்களை கொண்டு போவாதீங்கன்ட்டு வண்ணாந்தத்துல மோசே சொன்னான் ஆண்டவரே. அது போல் நாங்கள் இன்றைக்கு சொல்கிறோம் ஆண்டவரே, உம்முடைய பிரசனம் எங்க வாழ்க்கையில, உம்முடைய பிரசனம் எங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உம்முடைய பிரசனம் எங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையில, உம்முடைய பிரசனம் எங்க பிசினஸ்ல, உம்முடைய பிரசனம் எங்க வேலையில, உங்களுடைய பிரசனம் அப்பா எங்க கிச்சன்ல அப்பா இல்லாவிட்டால் எங்களை கொண்டு போவாதீங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிரசனம் தகப்பனே, உம்முடைய தெய்வீக பிரசனம் இன்று முதல் எங்களை ஆளுகை செய்வதாக, இன்று முதல் ஒரு புதிய விதமா எங்களை ஆளுகை செய்வதாக ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஜனங்கள் இப்பொழுதே தகப்பனே உம்முடைய பிரசனத்தினால் நிரம்பட்டும் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசனம் அவங்க ரூம்ல இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவங்க வண்டி ஓட்டி கொண்டு போயிருந்தாலும் சரி ஆண்டவரே, அவங்க ஆபீஸ்ல இருந்தாலும் சரி அப்பா, அவங்க எந்த சூழ்நிலையில் இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா, இப்பொழுதே உம்முடைய தெய்வீக பிரசனத்தால் நிரப்புங்க, இப்பொழுதே உம்முடைய தெய்வீக பிரசனத்தால் நிரப்புங்க ஆண்டவரே. அப்பா, இந்த பிரசனம் அப்பா எங்களை விட்டு கடந்து போகாமல் இருப்பதாக. அப்பா, இந்த பிரசனம் எங்க வாழ்க்கையை விட்டு கடந்து போகாமல் இருப்பதாக. அப்பா, இந்த பிரசனம் எங்க குடும்பத்தை விட்டு கடந்து போகாமல் இருப்பதாக. அப்பா, இந்த பிரசனம் எங்க பிள்ளைகள் வாழ்க்கையை விட்டு கடந்து போகாமல் இருப்பதாக. அப்பா, இந்த பிரசனம் எங்க ஊழியத்தை விட்டு கடந்து போகாமல் இருப்பதாக தகப்பனே. அப்பா, நீர் வரும் வரை, எங்கள் மரணம் வரும் வரை எது முன்பதாக வருது தகப்பனே, அது வரைக்கும் இந்த பிரச்சனை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த நாள் வரை இந்த பிரச்சனை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மை முகமுகமாய் நாங்கள் சந்திக்கும் வரை, அப்பா உம்மை முகமுகமாய் நாங்கள் சந்திக்கும் வரை தகப்பனே, இந்த பிரச்சனை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த பிரச்சனை எங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்க வாழ்க்கையில அப்படியே செய்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க ஜனங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அவங்க போக்கியும் வரத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க கையின் பிரயாசத்தை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க பேங்க் பேலன்ஸை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க சம்பளத்தை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையை, அவங்க பிள்ளைகளை, அவங்க குடும்பத்தை எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீர் அப்படியே எங்க வாழ்க்கையில செய்யப்படுவதாக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தால் ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இன்று முதல் நம்மளுக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி நம்ம கண்கள் பார்க்க போதுங்க. நம்மளுக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கி நம்ம கண்கள் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒத்தாசை நிச்சயம். கர்த்தர் வாக்கு பண்ணினார். நான் ஒரு 2 நாள் முன்னாடி ஒரு வீடியோல பேசுனது போல, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் மனமாற மனப்புத்திரனும் அல்லங்க. உங்களுக்கு சொன்னாரா, அவர் செய்ய வல்லவரா இருக்கார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்றாரு. அவருடைய பிரசனம் உங்க போக்கிலையும் மரத்திலையும் இருக்க போது, அவருடைய பிரசனம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா இருக்குங்க. நீங்க விசுவாசிங்கன்னா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. வானத்தையும் பூமியும் படைத்தவர்கிட்ட இருந்து நம்மளுக்கு ஒத்தாசை வரப்போகுது. இந்த நாளில் நான் அவங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் வித்தியாச விதமா நம்மளோட இடைப்பட்டாரு. அதற்காக நம்ம கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். மீண்டும் நாளைக்கு ஒரு உற்சாகப்படுத்துகிற வசனத்தோட நாளைக்கு சந்திக்கிறேன். Until then, bye from Sam. God bless you. God be with you.